வெயிட் பண்ண, அந்த சோறு கொஞ்சம் காயணும். காயணுமா? ஏன்? அப்பதான் பேஸ்ட் ஆகி செவரொட்டிக்கு பயன்படுத்த முடியுமா? அளவு ஊருக்கு அங்க இருக்கு. பொங்கல், வெண்பொங்கல் வாங்க. ஏய் வாங்கப்பா, பிரசாதம் சீக்கிரம் வாங்க. உப்பு இல்ல, புளி வாயில வைக்க முடியல, அப்படி எவனா சொன்னா கூட்டியா நான் அவனை டீல் பண்ணிக்கிறேன். சௌந்தர்யா, நீ சாப்பிட்டுருமா, எல்லாரும் டேஸ்டா இருக்குன்னு உனக்கு இல்லாம சாப்பிட்டுருவாங்க. அப்புறம் சாப்பாடு குழஞ்சிருக்கா?